Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Bhajadi Gaura Bhattan Jai Shri Hare Krishna Prabhuji Hare Krishna Mataji Hare Krishna Hare Krishna Hare Prabhuji, Krishna Hare Krishna. Prabhuji. Hare Krishna டைம் Prabhuji. இருக்கு சொல்லலாம் மாதாஜி பிரபுஜி சொல்றேன் பிரபுஜி. மாதாஜி வந்துட்டாங்க, சரி சரி. இருக்காங்களா பார்க்கலாம். லைவ் பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அது வரைக்கும் சொல்லாம பிரபு, இன்னொரு 2-3 மினிட்ஸ் தான் இருக்கு. 3 மினிட்ஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா சொல்லவா பிரபு? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே ஆரம்பிச்சிடலாம். நான் இன்னைக்கு 27, 28, 29 3 ஸ்லோகா சொல்லிடலாம் பாக்குறேன். மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். நன்றி சொல்லிட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பாகவதத்துல 27, 28, 29 3 ஸ்லோகம் பண்ணிடலாம்னு பார்த்துருக்கேன். 27 ரொம்ப சின்ன ஸ்மால் ஸ்லோகம் தான். அது 28, 29 அதை விட கொஞ்சம் பெருசு. பட் எனிவே ஐ வாண்ட் டு ஃபினிஷ் இட் அப் டு 29. ஓகே, பிரணத்தியோட ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் மையான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்யம் மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரவே குரோக வந்தேகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருர் வைஷ்ணவாம்ஸ்ய ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதா சககண லலிதா ஸ்ரீ விஷாகாரி விதாம்ஸ்ய ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா தமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பதருபேச்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண்ய ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததானிகே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய ததா தத் பக்தாய நமோ நமக. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கே தே கிரியம் யத் கிருபா தம்ஹம் வந்தே பரமானந்த மாதவம் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே
நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதிரயேத் ஷணவதாம் ஸ்வகந்த கிருஷ்ண புண்ணிய சிரவண கீர்த்தனக ஹர் தந்த சோஹை அபத்ராணி விதுனோதி சுகிருத் சதாம் நஷ்ட பிராயேஷ்வ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பகவத் பக்தி பவதி நைசகி ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். இந்த சாப்டர் 4 இது கேண்டோ 1ல சாப்டர் 4 படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதுல வந்து சாப்டர் 4 பத்தி ஒரு சின்னதா ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒரு சம்மரி சொல்லிடுறேன். வேதங்களை பண்ணி பல சாஸ்திரங்கள்ல எழுத வியாசர் இருக்கார் இல்லையா, அவருக்கு மனசு நிறைஞ்சு இல்லை, மனசு நிறைவு அடையவில்லை. அப்போ வந்து அவருக்கு ஒரு மாதிரி வெறுமையும் பூரணமற்ற உணர்வையும் அவர் உணர்ந்திருக்கார். அதனால பூரணமற்ற நம்ம எழுதினது நன்னா இல்லை, திருப்தியா இல்லை அப்படின்றதுல அவர் இருக்கார். உடனே அந்த சமயத்துல நாரதர் வர்றார் இல்லையா, இதான இந்த சாப்டரோட இதுவே. இந்த நிலையில நாரதர் முடிந்தவர் வியாசரை சந்திக்கிறார். அப்ப வியாசனோட அவரோட அதிருப்திக்கு என்ன காரணம் நீயே சொல்லு அப்படின்னு நாரதர் வந்து அவர் போய் கேட்கிறார். அதுக்கு நாரதர் சொல்லுது கேட்டதும் நாரதர் அவர் சொல்றாரு, எனக்கு என்னமோ திருப்தியே இல்லை, பெருமையா இருக்குது, ஒரு பூரணம் இல்லாததா இருக்குன்னு ஃபீல் பண்றேன்னு சொல்றாரு. உடனே அதுக்கு நாரதர், வெறும் தர்மங்களையும் கடமைகளையும் சொல்லுவது மாத்திரம் முக்கியம் இல்ல, பகவானிடம் அன்பை எப்படி வளர்த்துக்கணும், அவரை முழுமையாக எப்படி சரணடையணும், அதுதான் உண்மையான ஆன்மீக இலக்கு என்று உபதேசிக்கிறார். அதாவது தர்மங்களையும் கடமைகளையும் இதை ஃபாலோ பண்ணு அதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்றது மாத்திரம் இல்லை, முதல்ல பகவானிட்ட சரணடைவதுதான் ஆன்மீக இலக்கு என்று உபதேசிக்கிறார். நாரதர் சொல்லி கொடுத்துட்டார். உடனே கிருஷ்ணரின் லீலைகளையும் பக்தர்களின் மகிமையும் பற்றி பேசுவதன் மூலம் உலக மக்கள் பகவானிடம் பக்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நம்ம சொல்ற சிலர்ல பகவான்கிட்ட பக்தி கொள்றதுதான் இம்பார்ட்டன்ட். அதுதான் பாகவதத்தின் ஸ்ரீமத் பாகவதத்தினோட முக்கிய நோக்கம் என்ன, இதை கேட்டுவிட்டு நல்லா எல்லாரும் பகவான்கிட்ட பக்தி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அதோட முக்கியமான நோக்கம் பாகவதத்துக்குன்னு நாரதர் விளக்கி சொல்றார். உடனே நாரதரின் உபதேசத்தை கேட்டுட்டு வியாசர் என்ன பண்றார், ஞானத்தை விட ஞானம் இருக்கணும் எல்லாருக்கும், ஞானத்தை விட எது சிறந்தது, பக்தி சிறந்தது அப்படிங்கிறது தான் ஸ்ரீமத் பாகவதத்தை அதுல இருந்தான் இயற்ற தொடங்கினார். அதுல இருந்து ஞானம் மட்டும் போதாது, பகவானிடம் தூய அன்பு வேண்டும். அதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய முக்கிய கருத்து. ஓகே, அதுதான் இந்த சாப்டருக்கு, இந்த 4th சாப்டருடைய சாராம்சம். இப்போ 27வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார், வியாச முனிவர் தங்கள் இதயத்தில் பாகவதத்தின் ரசத்தை அனுபவித்து ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகளை ஞான ரூபமாக உணர்ந்தார். வியாசர் சரஸ்வதி தீரத்தில் சரஸ்வதி கரை, தட்டுனாக்க கரையோரம், சரஸ்வதி கரையில் அமர்ந்து இந்த பகவானுடைய லீலைகளை ஞான சிக்ஷிஷு மூலம் அனுபவித்து திருப்தி அடைகிறார். ஓகே, அதான் 27 சின்ன ஸ்லோகம் தான். அதுல உட்கார்ந்து அவர் திருப்தி அடைகிறது மாத்திரம் பார்க்கிறோம். வியாச முனிவர் சரஸ்வதி நதிக்கரையில் தனது ஆசிரமத்தில் அமர்ந்து தீவிர தபஸ் செய்த பின் தனது இதயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதார லீலைகளிலும் லீலாரசத்தையும் ஞான ரூபமாக அனுபவித்தார். அவரது மனம் பூர்ண திருப்தியுடன் நிறைந்தது. பகவானின் எல்லா லீலைகளும் அவரது அறிவு சக்கரத்தில் பிரகாசித்தன. இது வியாசரின் உள்ளார்ந்த பகவத் அனுபவத்தை சித்தரிக்கிறது. ஞானமும் பக்தியும் ஒன்றுபடும் நிலையை வெளிப்படுது. ரெண்டும் சேர்ந்து, வெறும் ஞானம் மட்டும் இருந்தா போராது, பக்தி வெறும் பக்தி மட்டும் இருந்து ஞானம் இல்லைன்னா பக்தி வராது. அது ரெண்டும் சேர்ந்து அந்த ஒன்றுபடும் நிலையை வெளிப்படுத்துகிறது. ஓகே, தான் 27வது ஸ்லோகத்துக்கு. இந்த ஸ்லோகம் வியாச முனிவரின் உள்ளார்ந்து பகவத் அனுபவத்தை, அது சொந்தம் அவரா அனுபவிச்சதை விவரிக்கிறது. தபஸ் மூலம் அவரது இதயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகள் ஞான ரூபகமாக பிரகாசிக்கின்றன. இது ஞான யோகத்தின் உச்சகட்டம். மனம் பூரண திருப்தி அடைந்து பகவானின் ரசத்தில் மூழ்கும் நிலையை காட்டுகிறது. ஆன்மீகமாக இது பக்தர்கள் தங்கள் அறிவு சக்கரத்தில் பகவானை அனுபவிக்க வேண்டியதை ஏற்படுத்துகிறது.
ஓகே, வெளி உலக லீலைகளை பார்க்கிறோம் இல்லையா, அதை உணர சக்தியை வலியுறுத்துகிறது இந்த 27th ஸ்லோகம். தோ இட் இஸ் ஸ்மால் ஸ்லோகம், சின்னதா இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அங்க இருக்கு. 28வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? நாரதர் வியாசரை பார்த்து அவரது அனுபவத்தை பாராட்டுகிறார். அப்போது நாரத முனிவர் வியாசரை பார்த்து மௌனத்தை கண்டு பேசுறார். வியாசர் தனது மகிழ்ச்சியை நாரதருக்கு வெளியிட்டு சொல்றார். பகவானின் ரசத்தால் தான் திருப்தி அடைந்ததாக சொன்னார். நாரதர் வியாசரின் ஞானத்தை பாராட்டி அது பகவத்கதையின் மகிமையால் ஏற்பட்டதாகும். உலகிற்கு அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்த. நீ இப்ப ஞானத்தை வச்சுட்டு பக்தியும் வளர்த்துட்டு இது உலகத்துக்கும் நீ சொல்லிக் கொடு அப்படின்னு நாரதர் வியாசரை பார்த்து சொல்றாரு. அதான் 28வது ஸ்லோகம். நாரதரின் வியாசரின் அனுபவத்தை உலகிற்கு பகிர்ந்து கொள்ளும் கட்டளை ஆகிறது. இந்த ஆச்சாரிய சிஷ்ய பந்தத்தின் மூலம் ஞான பரம்பரையை குறிக்கிறது. இந்த மாதிரிலாம் ஒரு காரியத்தை பண்ணணும்னாக்க நமக்கு என்ன இருக்கணும்? ஆச்சாரிய சிஷ்ய பந்தம் இருக்கணும். ஞான பரம்பரையிலேருந்து அது வந்திருக்கணும், குரு பரம்பரையில இருக்கணும். ஆன்மீக ரீதியாக பகவத் ரசம் தனிப்பட்ட அனுபவத்தால் மட்டும் நிற்காது, அதை பகிர்ந்தால்தான் பரிபூர்ணம் ஆகிறது என்பதை சொல்லுகிறது. ஓகே, இது பக்தர்கள் தங்கள் அனுபவத்தை மற்றவர்களுக்கு வழங்கி கலியுகத்தில் உயர்வுக்கு வழி செய்ய வேண்டும் அப்படிங்கிற பாடத்தை இந்த 28வது ஸ்லோகம் சொல்லிக் கொடுக்குறது. ஓகே, இப்ப 29வது ஸ்லோகத்துக்கு நான் சொல்றதெல்லாம் ஒரு சம்மரிய ஸ்மால் இது கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகே, நான் பாகவத புராணத்தை நாரதர் உலகுக்கு வழங்க சொன்னார். இந்த கலியுக நலனுக்கு எதுக்காக அதை வழங்க சொன்னார்? பாகவத புராணத்தை நாரதர் கலியுக நலனுக்காக வழங்க சொன்னார். ஓகே, நாரதர் தொடர்ந்து கலியுகத்தில் மக்கள் ஞானமும் வைராக்கியமும் இல்லாமல் இருப்பதால் பாகவத புராணத்தின் கதைகள் மூலம் அவர்களை உயர்த்த வேண்டும் என்று வியாசரை தூண்டிவிட்டார். பாகவதம் பூர்ண காமோத்கந்தமானது. யாருக்காவது காமோத்கந்தமானதுன்னா என்னன்னு தெரியுமா? அப்படின்னா என்ன காமோத்கந்தம்னா? நோ ஐடியா? சரி, நானே சொல்றேன். பாகவதம் பூர்ண காமோத்கந்தமானது. காமோத்கந்தமானது என்பது அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யும் தீவிர ஏக்கத்தை தருவது, மனதை முழுமையாக திருப்திப்படுத்தும் ரசமானது. புரியுறதா? காமோத்கந்தம்னா என்ன? அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யும் தீவிர ஏக்கத்தை தருவது, மனதை முழுமையாக திருப்திப்படுத்தும் ரசம். ஓகே, அது சோஸ்திரங்கள், கதைகள் மக்களின் மனதை கிருஷ்ணரின் திருவடிகளுக்கு இட்டு செல்லும். இது பாகவதத்தின் உலக நலன் செய்யும் சக்தியை வலியுறுத்துகிறது. ஞானமின்றி தவிக்கும் மக்களுக்காக பகவத் கதைகள்லாம் மருந்தாக இருக்கிறது. ஞானம் இல்லாம இருக்கிற உடம்பு சரியா இல்லை, ஞானமே இல்லைங்கிற உடம்பு சரியாத இருக்கு. அதுக்கு என்ன மெடிசின் கொடுக்குறா? பாகவத் கதை மருந்தாக இருக்கிறது. நாரதன் வலியுறுத்துவது பகவத் புராணத்தின் மகா சக்தியை வெளிப்படுத்துகிறது. ஓகே, ஆன்மீகமான சோஸ்திரங்கள், கதைகள் மனம் கிருஷ்ணரின் திருவடிகளுக்கு செல்லும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா மனசு திருப்தி. இது பக்தி மார்க்கத்தின் சுலபத்தையும் பூரணத்தையும் காட்டுகிறது. இது எல்லா யுகங்களிலும் பாகவதம் மூலம் மோட்சமடையலாம் என்பது இதனுடைய இந்த 29வது ஸ்லோகத்துக்கு உச்சகட்டமாகும். ஓகேயா? சோ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம ஞானம் மட்டும் இருந்தால் போராது, நமக்கு இதுவும் இருக்கணும். எது? பக்தியும் இருக்கணும். அந்த பக்தியை வளர்க்கறதுக்கு பகவத்கீதையெல்லாம் படிக்கணும். நமக்குள்ள சத்சங்கம், நம்ம குரூப்ல அசோசியேஷன் இருக்கணும். நான் ஷேர் பண்ணிடுறேன் இதுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ருதிஜி, இது ஸ்லோகத்தை இது தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுதம்மா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஓகேம்மா, நான் 27, 28, 29 நான் ஒரு வாட்டி படிச்சுடுறேன். அப்புறம் ஒரு பிரபுஜி ஒரு மாதாஜி படிக்கும். 27 ஸ்லோகம் நாதி பிரசீதத் சரஸ்வத்யாத் தடே சுச்சௌ விதர்கயான் விவிக்தஸ்த இதம் சோவச்ச தர்மவேத்யம். 28 சந்தாம்சி குரவோ கனய மானிதா நிர்வயலீகேன கிருஹீதம் சானுஷாசனம். 29 பாரத விபதேஷேன ஹி ஆம்னாயர்த்தஸ் ச
प्रदर्शितः दृश्यते यत्र धर्मादि श्री शुक्रादिभिर् अभ्युदः. हरे कृष्ण प्रभु जी. याराவது படிங்கம்மா. नाद प्रसीद हृदयः सरस्वत्यास्तदेषु सौ विदर्गयन् विविक्तस्त इदं सोवास धर्मवित् त्रिदव्रदेन हि मया सन्तांसि गुरवोऽग्नयः मानिता निर्व्यक्लीकेन गृहीतं सानुशासनम् भारतव्यपदेशेन हि आम्नायार्थश्च प्रदर्शित दृश्यते यत्र धर्मादिस्थिति सूत्रादिभिरभिभूत. हरे कृष्ण माताजी. प्रभु जी எல்லாம் படிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी. படிங்க प्रभु जी. त्रिदव्रदेन हि मया सन्तांसि कुरवोऽग्नयः मानीत निर्व्यलेखेन गृहीतं सानुशासनं भारतव्याप्तेन हि आम्नायार्थस्य प्रदर्शितः दृश्यते यत्र धर्मादिस्त्री सूत्रादिभिरभिभूतः. हरे कृष्ण माताजी. प्रभु जी நீங்க 27 படிக்கல இல்லையா? 27, 28, 29 படிக்கிறோம். நீங்க 27 படிங்க. हरे कृष्ण. नादि प्रसीद हृदय सरस्वत्यास्तडे कसौ विदकेयान् विविक्तस्थित इदं स्ववस धर्मवित्. हरे कृष्ण माताजी. இதுல இந்த ஸ்லோகத்துல மீனிங் இருக்கு இல்லையா? அந்த மீனிங் படிச்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஈஸியா அந்த ஸ்லோகம் புரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. மனசுக்கு திருப்தி அதிபிரசிதத்தை மிகவும் மன திருப்தி அடைந்து ஹிருதயங்கிறது இதயம் தெரியும். சரஸ்வதியா அப்படின்னா என்ன? சரஸ்வதி நதி, அது பக்கத்திலே வருது. சரஸ்வதியா தட்டேன்னா என்ன? கரை, பேங்க் ஆஃப் த ரிவர் சரஸ்வதி, தட்டே. ஓகே, அது இந்த சரஸ்வதியா தட்டேன்னு சொல்லுங்க. தட்டேங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு. தட்டேன்னா கரையில். சுச்சவுன்னா நமக்கு முன்னாடியே படிச்சிருக்கோம், அதனால அது தூய்மைன்னு அதுவும் தெரியும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி சிலதெல்லாம் புரிஞ்சுட்டாக்கா அந்த ஸ்லோகம் நமக்கு ஈஸியா போயிடும். ஓகே, அப்புறம் குட் மார்னிங். ஓகே, யாராவது மொழிபெயர்ப்பும் பொருள் வரையும் 27க்கு படிக்கும் பிரபுஜி. பிரபுஜியா மாதாஜி மொழிபெயர்ப்பு படிக்கணுமா மாதாஜி? படிங்க பிரபுஜி. ரெண்டு மொழிபெயர்ப்பு அண்டு பொருள் வரை ரெண்டும் சேர்த்து படிச்சது 27க்கு. இவ்வாறாக மன திருப்தி அடையாத முனிவர் உடனே சிந்திக்க துவங்கினார். மதத்தின் சாராம்சத்தை அவர் அறிந்திருந்ததால் தமக்குள் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார். பொருளுரை: முனிவர் மனநிறைவு பெறாததற்கான காரணத்தை ஆராயத் துவங்கினார். மன திருப்தியை பெறும் வரை பூர்ணத்துவத்தை ஒருவரால் அடைய முடியாது. இந்த மனநிறைவை பௌத்தத்திற்கு அப்பால் தேட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இதுல இப்ப இதுல என்ன 27வது ஸ்லோகத்துக்கு அவருக்கு மன திருப்தி இல்லை. அதுக்கு முனிவர்கிட்ட முனிவர் உடனே உட்காந்து அவர் சிந்திச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் இப்ப மனசு இதுங்கல்ல அவருக்கு அப்படிங்கிறதுக்கு. அதான் 27 சின்ன ஸ்லோகம் தான். 28, 29 சேர்த்து இருக்கு. அதுக்கு யாரோ ஒருத்தர் மொழிபெயர்ப்பு படிங்க, ஒருத்தர் மீனிங் படிங்க, இது பொருள் உரை படிங்க. வஞ்சனையின்றி என்னால் விரதங்கள் அனுஷ்டிக்கப்பட்டு வேதங்களும் அக்னிகளும் குருமார்களும் பூஜிக்கப்பட்டு அவருடைய கட்டளைகளும் நிறைவேற்றப்பட்டன. மகாபாரதத்தை மகாபாரதத்தை விளக்கியதன் மூலமாக சீட பரம்பரையின் கருத்தையும் தான் தெளிவுபடுத்தியுள்ளேன். இதனால் பெண்களாலும் சூத்திரர்களாலும் மற்றவர்களாலும் இருபிறப்பு எய்தியவர்களின் நண்பர்கள் கூட மதத்திற்கான வழியை கண்டுகொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஒவ்வொரு வேற யாராவது படிக்கட்டும். இதுல இருபிறப்பு எய்தியவர்கள் அப்படின்னா என்ன? இருபிறப்பு எய்தியவர்கள் என்ன சொல்ல முடியும்? பிராமணர்கள் தீட்சை வாங்குறது இல்ல, பிராமணர்கள் ரெண்டாவது பூணல் போடுறது. ஓகே, தீட்சைன்னு சொல்லிக்கலாம். இதுல எல்லாம் பிராமணா எல்லாம் ஒரிஜினலா பிராமணர்களா பிறந்திருக்காரு, அவளுக்கு எல்லாம் பூணல் போடுறது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவா.
அந்த பூணல் போடுறது அந்த தீட்சைன்னு சொல்லிக்கலாம். தீட்சைங்கிறது என்ன செகண்ட் பிராமணிக்கல் இனிஷியேஷன் எடுத்துச்சு பூணல் போட்டுருவா. அதனால 2 பிறப்பு அவளுக்கு. முதல் பிறப்பு அவ இதுலயே பிறந்தது, அம்மா வயிற்றுல இருந்து பிறக்கச்சு அந்த பிறப்பு. இது 2வது பிராமணிக்கல் இனிஷியேஷன். காயத்ரி மந்திரம் சொல்றதா மாதாஜி? ஆமா, எஸ் பிரபுஜி, கரெக்ட். எஸ் மா, யாராவது பொருளுரை படிக்கணும். மாதாஜி படிக்கிறீங்களா? யாராவது படிக்கிற மாதாஜி. படிக்க மாதாஜி. கண்டிப்பான ஒழுக்க விதிகளை அனுஷ்டிப்பதாலும் சீடப்பரம்பரையில் இடம் பெறாதவராலும் வேதங்களின் கருத்தை புரிந்து கொள்ள முடியாது. வேதங்கள் ஆன்மீக குருமார்கள் மற்றும் யாகத்தி ஆகியவற்றை ஆன்மீக மாணவர்கள் வழிபட வேண்டும். பெண்கள், தொழிலாளிகள் மற்றும் பிராமண, சத்திரிய அல்லது வைசிய குடும்பங்கள், தகுதியற்ற உறுப்பினர்கள் ஆகியோரில் புரிந்துணர்வுக்காக வேத அறிவின் சிக்கலான இவ்விஷயங்கள் அனைத்தும் மகாபாரதத்தில் தெளிவுபடுத்தப்பட்டு உள்ளன. இந்த யுகத்தில் மூல வேதங்களை விட மகாபாரதம் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓகே, இதாவது ஒழுக்க விதி யாருக்கெல்லாம் இதுக்கு சொல்ல ஒழுக்க விதிகளை அனுஷ்டிக்காத, சீட பரம்பரையில இடம்பெறாத, வேதங்களின் கருத்துக்களை அவள்கிட்ட இருந்து அவ வாயிலிருந்து பாகவதம் கேட்டுட்டோம்னா நம்மளால ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியாது. வேதங்கள், ஆன்மீக குருமார்கள் இதெல்லாம் இல்லைன்னாக்க அதெல்லாம் தெரிஞ்சவா மூலியமா தான் அந்த வழி குரு பரம்பரை செய்த அது வந்தவா மூலியமா தான் நம்ம வேதங்கள் எல்லாம் பயிர்றது, பாகவதத்தை படிச்சுக்கணும். ஓகேயா? பிராமணர், சத்திரிய அல்லது வைசிய குடும்பங்களில் தகுதியற்ற உறுப்பினர்கள் ஆகியோரின் புரிந்து உணர்வுக்காக வேத அறிவின் சிக்கலான விஷயங்கள் அனைத்தும் மகாபாரதத்தில் தெளிவுபடுத்தப்பட்டு உள்ளன. ஓகே, இதெல்லாம் விவரமா சொல்லி இருக்கு. அதனால அது உட்காந்து கேட்டாலே நமக்கு புண்ணியம். கேட்டதோடு இல்லாத நமக்கு அறிஞ்சிருந்து ஞானம் வந்துடுச்சுன்னா கூட பக்தியை நிறைய நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். பக்தி இம்ப்ரூவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? பாகவதம் கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணணும். எங்கே நடக்கிறதோ தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் உட்காந்து அதை கேட்டுட்டு மனசுக்குள்ள வாங்கிக்கணும். அதை வாங்கிட்டு அதுல நம்ம பக்தியை நம்ம இம்ப்ரூவ் பண்றது தான் நமக்கு சால சேர்ந்தது. ஹரே கிருஷ்ணா. இதோட கிளாஸை முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பக ரூபஸ்ய கிருபா சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய். ஸ்ரீலா பிரபுபாதா கி ஜெய். ஹரிதாஸ் தாக்கூர் की जय. अनंत कोटि वैष्णव की जय. हरे कृष्णा प्रभु जी. माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. यस मा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது உங்களுக்கு இந்த 3 ஸ்லோகத்துல ஏதாவது டவுட் இருக்குமாமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி, இந்த 28th ஸ்லோகத்துல அந்த ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்திருக்காரு இல்லைங்களா? எல்லா விரதங்களும் அனுஷ்டித்து வேதங்களும் அக்னிகளுக்கும் குருமார்களுக்கும் பூஜிக்கப்பட்டு கட்டளைகள், இதனாலதான் அவர் மனக்குறைவா இருந்ததா மாதாஜி? மன திருப்தி இல்லாம இருந்தாரு. மனசுக்குள்ள மனசு திருப்தி இதுவே 28 தானே சொன்னேன். ஆமா தாஜி. ஒரு நிமிஷம். 27, 28 மஞ்சரி விரதங்கள் அரிசிப்படி வேதங்களும் அக்னிகளும் குருமார்களும் அவளால் பூஜிக்கப்பட்டு அவர்களுடைய கட்டளைகளும் நிறைவேற்றப்பட்டன. ஆமா, அதெல்லாம் அவருக்கு பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் சம்திங் ஏதோ நம்ம பண்றதுல நமக்கு அவருக்கு திருப்தி ஏற்படல. அதெல்லாம் காரணம் என்னன்னாக்க இந்த மாதிரி குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவா மூலியமா நிறைய கத்துட்டு சீட பரம்பரையின் கருத்தையும் அதுல விவரிச்சு சொல்லி கொடுத்து அதை இவர் தெளிவுபடுத்தினார். அதனால பெண்களாலும் சூத்திராலும் அவளால் கூட மதத்திற்கான வழியை கட்டுப்பட முடிஞ்சது. அப்புறமா ஓகேயா? ஒழுக்க விதிகளை அனுஷ்டிக்கணும். சீட பரம்பரையில் இடம்பெறாதவரால இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. அந்த இதுல ஃபாலோ பண்ணின்னு வந்தா தான் அதை புரிஞ்சுக்க முடியும் சொல்றது. இப்ப இதெல்லாம் பௌதியத்துக்கு அப்பால இருக்கிறதுங்கிறது. ஆமா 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 ஆமா. அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் தான் நம்ம முதல்ல ஞானத்து வரை. இப்ப லெவல்ல நம்ம எல்லாம் பௌதிக அந்த லெவல்ல தான் இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? இதுக்கு இந்த லெவலை தாண்டி நம்ம பௌதிகத்தை தாண்டி நம்ம எப்போ இதுக்கு வர்றோமோ அது பேர் என்ன, ஆன்மீகத்துல கம்ப்ளீட்டா நம்ம இன்வால்வ் ஆகிறோமோ
அப்பதான் வந்து நமக்கு இது எல்லாமே நம்ம விவரமா இப்ப ஏதோ கதை கேட்டுட்டு இருக்கோம், ஏதோ புரியுறது. நமக்கு இது நல்லா புரியணும்னா நமக்கு சகவாசம் நல்லா இருக்கணும். இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சவா இருக்காங்க, அவள்கிட்ட இருந்து கேட்டுட்டே இருந்தேன்னா நமக்கு ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல். हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணாமா. हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। சொல்லுங்க. ஏதாவது டவுட் இருக்காம்மா? ராதிகா மாதாஜி வந்துட்டாங்களா? 5:50 ஆயிடுது. வந்துட்டாங்க மாதாஜி, வந்துட்டாங்க. ராதிகா மாதாஜி பண்ணிடலாம். அவங்க ஹோஸ்ட் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க அவங்க பண்றதுக்குள்ள. நல்லா புரிஞ்சுது மாதாஜி. புரிஞ்சுது. சின்ன இதுதான் இது, அதான் பேசிக்கா என்னன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. இதுல என்ன புரியுதுன்னா குரு செய்த பரம்பரை இதெல்லாம் வியாசருக்கு அவருக்கு இதெல்லாம் ரொம்ப டவுட்டா இருந்தது. நாரத முனி வந்து அவர் கிளியர் பண்ணி அவரை வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டார் இல்லையா மாதாஜி? அப்ப பிராமணர்களுக்கு மட்டும்தான் இந்த இருபிறவிய மாதாஜி? வேறவங்களுக்கு இருபிறவி கிடையாது? எல்லாருக்கும் உண்டு பிரபுஜி. யார் சொன்னா உங்களுக்கு பிராமணர்களுக்கு மட்டும்? ஏன்னா அவங்க பிறப்பால அந்த குலத்துல அதுதான் நம்ம பகவத்கீதையெல்லாம் படிச்சிருக்கிறதுல நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும். பிறப்பால் பிறந்தா மட்டும் பத்தாது. அதிகமா தெரிஞ்சு இது யூடியூப் பார்த்து போயிட்டேன்.